இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃபேனோட சைஸஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஆர்டினரி ஃபேனாக இருந்தாலும் சரி, சூப்பர் ஃபேனாக இருந்தாலும் சரி, அதில் நிறையா சைஸ் வேரியன்ட் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 900 mm, 1200 mm, 1400 mm, 1500 mm அந்த மாதிரி நிறையா சைஸ் வேரியன்ட் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து டயாமீட்ரு தான். ஸோ அதோடைய ரேடியஸை நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அதாவது அதில் பாதியை நம்ம கணக்கு எடுத்துக்கணும். அதில் பாதி வந்து டவுன் ராடில் இருந்து அதோடைய பாதி எவ்வளோ தூரத்துக்கு வருதுன்றதை பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து ஒரு 1 ஃபீட் செவுரு இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஃபேன் வந்து கரெக்டான அந்த இடத்துக்கான ஃபேனாக அது இருக்கும். மினிமம் 1 ஃபீட் இல்லை அதுக்கு மேலே இருந்தால் ஓகே. 1 ஃபீட் இருந்ததுன்னா அது கரெக்டான ஃபேனுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபேன் பற்றி அதோடய சைஸஸ் பற்றி நம்ம கால்குலேட் பண்ணணும். இந்த வீடியோ ஃபுல் லென்த் வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் இல்லாட்டி கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணி கேளுங்க. பாய்.